friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு நம்ம கடாய் எக் மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மிக்சிங் பவுல்ல 3 எக் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட 1/4 டீஸ்பூன் பெப்பர், தேவையான அளவு சால்ட், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கேக் டின்னில் ஆயில் ஆட் பண்ணி நல்லா க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த எக் அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்கள் கேக் டின் இல்லைன்னா வேறு எதுனா பவுலில் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஸ்டீம் பண்ணிக்கலாம். கடாயில் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இப்போ அந்த கேக் டின் வந்து ப்ளேஸ் பண்ணிடலாம். இப்போ இதை கவர் பண்ணி 15 மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் ஸ்டீம் பண்ணலாம். இது ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம கடாய் மசாலா ரெடி பண்ணிடலாம். கடாயில் 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 2 டீஸ்பூன் கொரியாண்டர் சீட்ஸ், 1/2 டீஸ்பூன் பெப்பர், 3 ட்ரை ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அதோடைய வாசம் வர வரைக்கும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு கோஸ் பவுடராக வந்து நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பிளெண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கோஸ் பவுடராக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் ஆனியன், 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். ஆனியன் கலர் சேஞ்ச் ஆனால் போதும், அது வரைக்கும் நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். இப்போ ஆனியன் பாருங்கள் நல்லா டிரான்ஸ்லூசன்ட் கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். 1 பே லீஃப், 1 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு மீடியம் சைஸ் ஆனியன், ஒரு மீடியம் சைஸ் கேப்சிகம் வந்து
ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இது 2 மினிட்ஸ் நல்லா சாட்டே பண்ணிக்கலாம், ஆனியன் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும். இப்போ இது கூட அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன், டொமேட்டோ, ஜிஞ்சர் கார்லிக் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 2 மினிட்ஸ் நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். இப்போ 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிச்சு. இது கூட 1 டீஸ்பூன் காஷ்மீர் ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கிறேன். ½ டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும், மசாலாவுடைய ரா ஸ்மெல் போகட்டும். இப்போ இது கூட அரைச்சி வச்சுருக்க கடாய் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு மசாலாவுடைய ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் கொதிக்க விடலாம். பாருங்கள், எக்கு நல்லா ஸ்டீம் ஆகிருக்கு. அது ஸ்டீம் ஆகிருக்கா செக் பண்ணுறதுக்கு டூத் பிக் வச்சு குத்தி பார்த்தேன், ஒட்டலை. பாருங்கள், எண்ணெய் நல்லா செப்பரேட் ஆகி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எக் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது ஸ்டீம் பண்ணி நான் ஒரு க்யூப் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்க எக்கெல்லாம் அதை ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, புல்கா, நான், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கிரேட் காம்போ. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். அப்போ தான் மசாலாலாம் எக்கில் நல்லா ஊறிடும். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஃப்ரெஷ் கொரியாண்டர் லீவ்ஸ் சாப் பண்ணி வச்சுருக்கதை ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.